வெல்கம் டு இபைக் சூர்யா சேனல். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, லித்தியம் அயன் ப்ரிஸ்மேட்டிக் செல் கொஞ்சம் எடுத்திருக்கோம். இதை வச்சு ஒரு பேட்ரி பேக்கு, பழைய பேட்ரி பேக் ரீஅசம்பிள் பண்ண போகிறோம். புதுசு கிடையாது, பழசு. இதுதான் செல்லு. ஒரு செல்லோட வோல்டேஜ் ஒரு செல்லோட வோல்ட் 3.2 வோல்ட்டு, 30 AH. ஒரு செல்லே 30 AH. 16 செல்ஸ் போட்டிருக்காங்க. 16 செல்ஸ் 3.2 வோல்ட்டு. ஒரு செல் 30 AH. லித்தியம் அயனில் போட்டிருக்காங்க. 3.2 செய்வோம். அதுக்குண்டான BMS போர்டு. சரி நண்பர்களே, நேரம் இல்லை, செஞ்சுட்டு நம்ம ரீஅசம்பிள் பண்ணிவிட்டு இதோட நெக்ஸ்ட் வீடியோ போடுறேன். ரேட் என்ன ஏதுன்னு தெரியாது, செகண்ட்ஸில் தான் நம்ம வாங்கியிருக்கோம். 5000 ரூபாங்கிற அளவுக்கு பேக்கோடு வாங்கியிருக்கோம். வாங்கி நம்ம ஃபால்ட்டுகள் சரி பண்ணி ரீஅசம்பிள் பண்ண போகிறோம். ப்ரிஸ்மேட்டிக் செல் இது ப்ரிஸ்மேட்டிக் செல்லு, லித்தியம் அயன் ப்ரிஸ்மேட்டிக் செல், 3.2 வோல்ட்டு, 30 AH. நன்றி, வணக்கம். வீடியோ ஃபினிஷ் பண்ணிவிட்டு இன்னொரு வீடியோவில் பார்ப்போம்.